ரெடியா? க்வெஸ்சன் நம்பர் 1 கோ த்ரூ பண்ணுங்க. So total cost price 1600. One sold at 20% profit, other sold at 20% loss. Selling price of the each article was same. So now we have to find out the article cost price of the first article. First article A, second article B, right? So 20% profit sonna 125 solluvoma, 20% loss in sonna 70% solluvom. So 125% of article A equal to 75% of article B. A by B, 75% means 75/100 into 125%, 125/100 reverse action 100/125. Simply panel 3/4. 3/4 means 3:4. I mean, sorry, 3:5. So article A and B 3:5. But total 8 part is 1600. Question, what the cost price of the first article? So A 3 part equal to how much? Solve pannunga. What is the answer? One time, two time, so answer 600. Okay, well, next day, question number 2. $6,100 scheme A and scheme B two part la invest pannirukkar. Scheme A la invest pannadhu compound interest, scheme B simple interest. So now compound interest and simple interest, scheme A and scheme B. Compound interest, suppose 100 rupees are irunda at the rate of 10%, 2 year first year 10, second year also 10, so 11, 21% interest. Suppose simple interest, usually number simple interest r into n multiply pannu r into n. Percent for 4 years, 10 into 4,
40% interest. Simple in compound interest 21%, simple interest 40% interest. But equal சொல்றாங்க இல்லையா, so 21% of scheme A equal to 21% of scheme A equal to 40% of scheme B. So as usual, A by B clear ஆ பாருங்க. So 61 part தான் 6100. So question, scheme A ல invest பண்ணது 100%. I mean, that is ratio is 40%. The scheme is 40% equal to how much in parang? How much are you? Answer 4000. Interest the and the investment ratio the 40:21. Okay, well, next one. Question number 3. So 1200. Total purchase பண்ணது 1200, one third remaining, two third. So one third of the value will be 400, remaining two third 800. But one third 20% loss, remaining 10% profit. One third less than two third than our remaining. So 20% loss means 80%. Therefore 80% of one third value 400 plus remaining what percentage profit less sale pana overall 10% profit or room. X percentage of remaining 800. This equal to 10% overall profit, 110% of 1200. Solve panna, will get the answer. Complete pannunga.
ஓகேவா? சரி, கம் டு நெக்ஸ்ட் ஃபோர்த் குவஸ்டின். ஏ அண்டு பி 8 இயர்ஸ் ஆகோ. ஏ இஸ் ஈக்குவல் டு பிஸ் ஏஜ் 8 இயர்ஸ் ஆகோ. 8 இயர்ஸ் ஆகோ பியோட ஏஜ் 10 இருந்தால் பர்சன்டேஜ் ஆஃப் ஏ ஆல்சோ 10. ஃபார் எக்ஸாம்பிள் அதான் மீனிங். ஸோ நமக்கு தெரியாததுனால 8 இயர்ஸ் ஆகோ பி எக்ஸு, ஏ ப்ரெசன்ட்லி எக்ஸு. இப்போ பர்சன்டேஜ் ஆஃப் பி எக்ஸ் பிளஸ் 8 தானே இருக்கும், 8 ஆட் ஆகிருக்கும் இல்லையா? ஆஃப்டர் 4 இயர்ஸ் ரேஷியோ கிவன். ஃபோர் இஸ் டூ ஃபைவ். ஸோ ஏ அண்டு பி ப்ரெசன்ட்லி எக்ஸு, எக்ஸ் பிளஸ் 8 ஆஃப்டர் 4 இயர்ஸ். ஸோ ப்ளஸ் 4 ப்ளஸ் 4 ரேஷியோ 4/5. இது வி கேன் டேக் 12. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். 5x plus 20 equal to 4x plus 48. Therefore, x equal to 48 by 20. Answer is 28. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 5. தி பார்ட்னர்ஷிப் ரிலேட்டட் ப்ராப்ளம் படிங்கண்ணே, போத்துரு பண்ணுங்கள். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோ 4:6:5. டைம் டூரேஷன் ஆஃப்டர் 4 மந்த் ஃப்ரம் த ஸ்டார்ட் ஆஃப் பிஸ்னஸ் பி அண்டு சி ஜாயின். டோட்டல் டோட்டல் ஆனுவல் ப்ராஃபிட் சொல்லியிருக்காங்க. ஸோ 1 இயர் ஏ 12 மந்த்து B after 4 months, so 8 months. C also 8 months. Simply pannunga. First, I think fourth table cancel pannalam. 1 4 sir, 2 4 sir, 2 4 sir. Next second table use pannalam. 6 2 sir, 3 2 sir, 1 2 sir. இயர் ஆஃப்டர் கேன்சல் பண்ண முடியாதா? மல்டிப்ளை பண்ணுங்கள்.
So 6 is 2, again 6 is 2, 5. Thought that is question. A's annual profit was 250 more than C share. A and C more than less than, so now we'll take difference, so one part only 250. Total 17 part equal to how much in pattern, because the question is still total profit. Total to 19 or to any multiplication use for now. So answer 4250. Next question number 6. Go through. So total distance x in which bone. Actually late earlier na difference of the time, right? So time equal to distance by speed. Particular x distance 5 km per hour travel panadukum 8 km per hour travel panadukum difference of the time 48 minutes late, 15 minutes earlier. So time add ago, that is 63 by hour la mathamo 60. Ye add agudhu. So for example, reaching time 9 a.m. nuchengla. 48 minutes late na 9:48 poyirukkanum. 15 minutes earlier solumbodhu 8:45 ku 9:48 ku difference parunga 63. One late and earlier vanda time add aidum, nama difference dhaan edukrom adu add aagudhu. That's all. Solve panna we'll get the answer. LCM 40 cross multiply pannu 8x and 5x. Just cancel panadi da. 220 sir, 320 sir, cancel panna 21. So three x equal to 21 into 2. So therefore x equal to 21 into 2 by 3, 7. 72 sir. 14 kilometer. X to the value 14.
Next question number 7. Total number of ball 3 plus 5 plus and 7 15 either or vanda plus pannu or vanda plus pannu and vanda minus pannu I mean sorry multiply pannu ipo total select panna vendidhu one ball the pick up pandranga what is the probability either pink or red and the one ball pink or red are irukum so pink ball 7 ball irukku red ball vandu 3 ball irukku so probability equal to first denominator total possible numerator favorable cases so 15c1 7 ball irundhu 1 ball r sonada plus potu 3 ball red irundhu 3c1 so 15c1 vanda 15 solluvoma 7c1 7 da varu 3c1 3 da varu so 7 plus 3 10 by 15 that is answer 2 by 3 Next. Four women and 12 children. Finish the work 4 days. Equal to how many days will 4 children alone take to complete the piece of work if 2 women and 2 women complete the work in 16 days? So this equal to 2 women 16 days. So if now complete panna vendi the 4 children. One day 4 women work panna 4 days le 16 women and 48 children. So multiply panna 32. So 48 children equal to 3 children equal to 1 woman. So take any one of the group. Is it two women 16 days? 2 women complete the work 16 days. They work 4 children. Only numerator change panel, denominator change panel. Suppose 3 children equal to 1 women, 4 children equal to 4 by 3 women.
ஸோ 4/3 ஃப்ராக்ஷன் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன ஆகும், 2 × 16 இன்ட்டு ரிசிப்ரோக்கில் ஆகும், 3/4. ஸோ கேன்சல் பண்ணுவோம், 4 4 2 சார் 8, 8 3 சார் 24. ஸோ 24 டேஸ். கிளியரா? நெக்ஸ்ட் ஒன் கோ டு க்வெஸ்சன் நம்பர் 9. ரிலேட்டட் டு ஏஜ் ப்ராப்ளம். At present, Ajit is twice the Vishal of other Srinath. So, twice the Vishal. Vishal 1 vichita, Ajit 2. Srinath, I mean Ajit is half of the Srinath. It must be 4. The point clear up parange. After 4 years, Ajit will be 1.5 times the Vishal. Srinath 2.5 times the Vishal. So Vishal 1 and Vichita 1.5. Srinath is 2.5. ரேஷியோ டெசிமல் இருந்தால் கன்வெர்ட் இன்ட்டு ஹோல் நம்பர் இன்ட்டு 2 யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் 2 பண்ணலாம், கோ டு 10. ஸோ 3:2, 2:5. ஸோ யூஸ்வலி 3 ratios இருந்தாலே பாருங்கள், ஏ 2 பிகம் 3, பிபி 1 பிகம் 2, எஸ் 4 பிகம் 5. ரேஷியோ வைஸ் ஹவு மச் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 1. ஏஜ் வைஸ் 4 இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இப்போ ஸ்ரீநாத்துடைய ப்ரெசன்ட் ஏஜ் 4 டைம், 4 4 சார் 16, இப்படி சொல்லிடலாம். ஈக்குவல் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இருந்தால் எடுக்கலாம். மேக்ஸிமம் 3 ratios வந்து அப்படி தான் இருக்குது. ஒன் மோர் கொஸ்டின் கூட நெக்ஸ்ட் ஃபாலோ ஆகுது. சரி, அதர்வைஸ் சப்போஸ் அப்படி மேட்ச் ஆகலைன்னா, டேக் எனி 2 ரேஷியோ, கேட்டது ஸ்ரீநாத்துடைய ப்ரெசன்ட் ஏஜ். ஸோ விஷால் அண்டு ஸ்ரீநாத் எடுத்துப்போம், டேக் எனி 2. ஸோ தட் இஸ் வி அண்டு எஸ் எக்ஸ் பை 4x. ப்ரெசண்ட்லேருந்து ஆஃப்டர் 4 இயர்ஸ், +4 +4, ரேஷியோ 2/5. எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 5x 8x, டிஃப்ரென்ஸ் 3x வருமா? நம்பர் ரேஷியோ வைஸ் டிஃப்ரென்ஸ் 2, ஐ மீன் 3. 3 × 4 = 12. எக்ஸ் ஈக்குவல் டு 4. தேர்ஃபோர் ஸ்ரீநாத் ஏஜ் ஈக்குவல் டு ப்ரெசன்ட் ஏஜ் 4x. தட் இஸ் 4 4 சார் 16. தட்ஸ் ஆல், நோட் பண்ணுங்களா?
Next, come to next question. Aruna, 1.5 time the Purnima and twice the Sonia's age. Aruna, 1.5 time the Purnima and twice the so Purnima in the Patina, 1.5 times Sonia in the Patina. Two times or no. Reach in our guess panangla. Sorry, suppose customer then a palla. Idem a common over a parangla. Arna than a middle lurk, Arna mini loching a poor Nima Sonia. Arna 1.5 time the poor Nima 1.5. Arna and the Sony over a comparison of twice in soldier. Indirect ratio of a po. So 2:2 multiply by 3:1.5. If we into 2 palama is so 4:2, 6:3. Arna 6 time the poor Nima 4 time Sonia. 3 times. If a ratio match of the paranga, Arena 1.5 time the Purnima. 4 a 1.5 time la multiply panna 6th hour. And 2 is the Sonia. Sonia 3. 3 a 2 la multiply panna 6th hour. So 6:4:3. Next, after 6 years. Arena will be 4.5 time the Purnima and Sonia. So either case 1 in which form, either case 2 in which form. So again, Arena, Purnima and Sonia. Arena 4.5 time the Purnima and Sonia will be 0.8 time the Purnima solra. So, Purnima 1 in which form, Arana 1.4. On a 0.8 into 2 panamudi adinga. So, into 10 pudding. Because 0.8 2 ala multiply panna 0.16 thavaram. Into 10. So, 14:2. 10:8. Simply panina 7:5:4. So after 6 years, 7:5:4. Ratio equal increase I repair. So 6 become 7, 4 become 5, 3 become 4. So equal 1 increase I clear. 1 part to the 6. Get the Sonya of the age. 3 part 18. They complete panla. Otherwise, take any two ratio. Purnima and Sonia. 4x and 3x. Present length after 6 years. So plus 6 plus 6. Ratio 5:4. X find out pannunga. X equal to 6. So, posting what is Sonia? 3x. So, 3 into 6, 18. Note pannunga.
ஓகேவா, நெக்ஸ்ட் போகலாமா? 11 படிங்க. சரீஷ் 141 ஈஸ்ட்டு 172 ஈஸ்ட்டு 123. ஏஸ் ஆனுவல் தெர் இஸ் ரேஷியோவைஸ் மந்த்லி ரேஷியோவும் ஆனுவல் ரேஷியோவும் சேமாக தான் இருக்கும், இன்கம் தான் டிஃபர் ஆகும். கேட்டது ஆனுவல் இன்கம் தானே. ஸோ ஏ 141 பார்ட்டு தான் 3 லேக்ஸ் 38,400. சி ஃபைண்ட் அவுட் பண்ணும். 123 பார்ட் ஈக்குவல் டு ஹோமஸ். கேன்சல் பண்ணுங்களா. 333 ஹவ் மெனி 141. டூ டைம்ஸ் இருக்குமா? வென செப்பரேட்டாக போட்டுங்க. டூ இன்ட்டு 141 282 வருமா? 8 லெஸ் பண்ணுங்க. 56 564 லாங் மினி டைம் பாசிபிள், 4 தானே வரும். ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 24, which means 2400 into 23. I mean 123. Multiply பண்ணுங்கள். 123 into 24, two digit and 3 digit multiplication multiply பண்ணிட்டு 0 add பண்ணுங்க. What the answer? ஓகேவா, நெக்ஸ்ட்டு. ஸோ ஏ அண்ட் பி ரேஷியோ 4:7. ஸோ டோட்டல் 11 பார்ட்டு தான் 73,689. 1 பார்ட் ஈக்குவல் டு டிவைட் பண்ணுங்க. Question, what is the difference between 3 is the share of A and 2 is the share of B? So A would share 4 into 6699, B would share 7 into the 99 multiply pannittu difference irukkanum. But instead of that nam enna pannalam, 3 is the A share, 2 is the B share. Ratio wise A 4 time B 7 டைம். ஸோ 12 - 14, 2 பார்ட் தான் டிஃபரன்ஸ். 2 × 6699 மல்டிப்ளை பண்ணுங்க. 13398 இதான் ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு படிங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் 30. ஸோ ஃபஸ்ட்டு ஏபிசி ஃபைண்ட் அவுட் பண்ணோமா, ஏபிசி ஒர்க்கு. ஏபி ஒர்க்கு 1/20 அண்டு பிசி ஒர்க்கு 1/30, சிஏ ஒர்க்கு 1/40. ஆஃப் ஆஃப் த ஒர்க் சால்வ் பண்ணுங்களேன், என்ன வருது பாருங்கள். எல்சிஎம் 120 யூஸ் பண்ணலாம். ஏபிசியோடைய ஒர்க்கு 13/240, அது ஃப்ராக்ஷனில் வரும், மிக்சடு ஃப்ராக்ஷன் வரும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது ஏ அண்டு சி ஒர்க். ஏ ஒர்க் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது பிசி லெஸ் பண்ணிடலாம். ஏஸ் ஒர்க் ஈக்குவல் டு ஸோ ஏபிசி ஒர்க்கு 13/240, 1 டே ஒர்க்கு அதான், மைனஸ் பிசி ஒர்க்கு 1/30. சால்வ் பண்ணுங்கள். ஒன் பை ஃபார்ட்டி எயிட், 1/48 மீன்ஸ் 48 டேஸ். நெக்ஸ்ட்டு சி ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏபிசி ஒர்க்கு மைனஸ் ஏபி ஒர்க்கு. இப்போ ஏபிசி ஒர்க்கு 13/240 மைனஸ் ஏபி ஒர்க்கு 1/20. ஸோ சால்வ் பண்ணுங்கள். ஸோ இப்போ கொஸ்டின் ஏ அண்டு பியோட ஆக்சுவலி எஃபிஷியன்சின்னு கேட்டதை ரிவர்ஸ் ஆர்டர் பண்ணும், கேட்டது நம்பர் ஆஃப் டேக்கன், ரேஷியோ ஆஃப் த நம்பர் ஆஃப் டேக்கன், அவ்வளோதான். ஸோ ஏ அண்டு பி, ஏ 48 டேஸ், பி 240 டேஸ் ஆகும். ஸோ ரேஷியோ வைஸ் பார்த்தீங்கன்னா ஏ 1 டேயில் முடித்தார்னா பி 5 டேஸில் முடிப்பார். ஸோ 1:5, தட்ஸ் ஆல். டேஸ் ரேஷியோ தான், எஃபிஷியன்சி இல்லை. நெக்ஸ்ட்டு ஞாபகம் இருக்கா என்ன பண்ணும்? எல்சிஎம் எடுத்தால் வரும் இல்லையா? எல்சிஎம் எடுங்க.
மல்டிப்ளை பண்ணுங்களா? நெக்ஸ்ட்டு 15. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்வீட்டு எக்ஸ்னு வச்சுப்போம். எக்ஸ் நம்பர் ஆஃப் ஸ்வீட்டை 420 சில்ட்ரன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஆக்சுவலி சப்போஸ் டு டிஸ்ட்ரிபியூட்டட். ஸோ எக்ஸ் பை 420, பட் 140 சில்ட்ரன் ரிமைன் ஆப்சண்ட். இப்போ 420 140 லெஸ் பண்ணிவிடுங்க, 280. அப்படி பண்ணும்போது ஒரு சைல்டுக்கு ஒன் எக்ஸ்ட்ரா ஸ்வீட், ஒரு ஸ்வீட் எக்ஸ்ட்ரா. எக்ஸ்ட்ரா சொன்னாலும் இதே தான், லெஸ்ன்னு சொன்னாலும் இதே மாடல் தான். ஸோ நவ் எல்சிஎம் 420 அண்ட் 280 காஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 280 எக்ஸ் மைனஸ் 420 எக்ஸ் டிஃபரன்ஸ் தான், டோன்ட் திங்க் அபவுட் மைனஸ். வாட் ஆன்சர்? எனி ஒன் எதை வேணாலும் கேன்சல் பண்ணலாம். ஆக்சுவலி டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்வீட் 840, பட்டு ஹவு மெனி ஸ்வீட் ஈ சைல்டு வுட் ஹவ் காட் ஒரிஜினலி சொல்கிறாங்க. இப்போ 840 ஸ்வீட்டு 420 சில்ட்ரன் ஒரிஜினலாக டிவைட் பண்ணும்போது 2. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார், 16 பாருங்க. இங்கே சம் ஸ்டூடெண்ட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க எக்ஸ்ட்ரா, அங்கே ஆப்சண்ட் ஆகிட்டாங்க, எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. ஸோ சேம் மாடல் தான், நம்பர் ஆஃப் ஸ்வீட் எக்ஸ்னு வச்சுப்போம். ஆக்சுவலி டிஸ்ட்ரிபியூட்டட் 495 மைனஸ் சேம் நம்பர் ஆஃப் ஸ்வீட்டு 396 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டேன். 495 ப்ளஸ் 396 ஆட் பண்ணுங்கள், 891. அப்படி பண்ணும்போது 4 ஸ்வீட்டு லெஸ். ஸோ ஆஸ் யூஷுவல் எல்சிஎம் எடுங்க, 495 க்ராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. டிஃபரன்ஸ் அந்த 396 தானே டிஃபரன்ஸாக வரும். ஸோ தெர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு
9 4 sir 36 remaining 3 irukka 36 so 99 the 99 how many time irukku guess pannungala 5 times ana varum 599 so now the answer Next is 17. இது அப்படி ஆப்போசிட் நம்பர் ஆஃப் ஸ்வீட் கிவன் நம்பர் ஆஃப் சில்ட்ரன் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் சால்வ் பண்ணுறது ஈக்குவேஷன் மாடல் சொல்கிறேன் போட்டு பார்த்துங்க பட் பெஸ்ட்டு சாய்ஸ் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு ஈக்குவேஷன் போடும்போது 3200 சில்ட்ரனுக்கு எக்ஸ் நம்பர் ஆஃப் ஸ்வீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணோமா சேம் நம்பர் ஆஃப் ஸ்வீட்டு 80 ஸ்டூடெண்ட் 80 சில்ட்ரன் ரிமைன் ஆப்சண்ட் ஸோ எக்ஸ் மைனஸ் 80 அப்படி பண்ணும்போது 2 எக்ஸ்ட்ரா இதை சால்வ் பண்ணணும் ஓகேவா சாய்ஸ் யூஸ் பண்ணலாம் ஸோ இந்த மாடல் பெஸ்ட்டு சாய்ஸ் யூஸ் பண்ணலாம் ஸோ 3200 சில்ட்ரன் ஐ மீன் ஸ்வீட்டு இப்போ நம்பர் ஆஃப் சில்ட்ரன் தானே ஃபைன் 3200 டிவிஷுவல் எந்த நம்பர் சாய்ஸ் வர டெஃபினட்டாக 500 540 வராது 320 வரும் 400 வரும் ஓ 320 டிவைட் பண்ணு 10 அதே 3200 400 டிவைட் பண்ணு 8 இப்போ ஆக்சுவலி 80 சில்ட்ரன் ஆப்சண்ட் ஆனது தான் சொல்கிறாங்க ஆப்சண்ட் ஆனதுனால தான் 2 எக்ஸ்ட்ரா வந்ததுன்னு சொல்கிறாங்க அப்போ ஹவு மெனி சில்ட்ரன் ஒரிஜினலி சப்போஸ் டு பி தர் கெஸ் பண்ணுங்களேன் 320 400 தான் பிகாஸ் 320 ஸ்வீட்டு 400 சில்ட்ரன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தா 8 இப்போ 3200 சில்ட்ரன்டு 80 சில்ட்ரன் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க இப்போ 320 சில்ட்ரன் டிவைட் பண்ணும்போது 10 இப்போ 2 எக்ஸ்ட்ரா தானே வருது 2 லெஸ்ன்னு சொல்லியிருந்தா 320 ஆன்சர் 2 எக்ஸ்ட்ரா சொன்னதுனால 400 தான் ஆன்சர் சாய்ஸ் நம்பர் 4 பெஸ்ட்டு சாய்ஸ் யூஸ் பண்ணலாம் ஆல்வேஸ் ட்ரை பண்ணலாம் நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 18 இன்ட்ரெஸ்டாக இருக்கும் படிங்க ஸோ இதுதான் பீஸாவோட சைஸு டயமீட்டர் 14 இன்ச்சுன்னு சொல்கிறாங்க அப்போ ரேடியஸ் மஸ்ட் பி 7
பட் கட் பண்ணும்போது 45 டிகிரி ஆங்கிள் வருதான், ஒரு 8% மேபி அதை ஸ்லைஸ் கட் பண்ணி கொடுத்துருக்கான் மேபி. அப்போ அந்த 8 பீஸாக கட் பண்ணும்போது பாருங்கள், 45 டிகிரி ஆங்கிள்ஸ் அப்படின்றது இப்படி தான் வரும். இதான் 45 டிகிரி நம்ம ஆங்கிள் சொல்லுவோம். அப்போ அந்த சைஸோடைய ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். தட் இஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைஸோட ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணும். அது 8 பார்ட்டில் 1 பார்ட் தானே, அது ஏரியா ஆஃப் த ஸ்கொயர் என்ன சொல்லுவோம், பை ஆர் ஸ்கொயர் சொல்லுவோமா? ஸோ 1/8 ஆஃப் ஏரியா. ஸோ 1/8 இன்ட்டு ஏரியா பை ஆர் ஸ்கொயர் சொல்லுவோமா? (22/7) இன்ட்டு ஆர் ஸ்கொயர், 7 × 7. சால்வ் பண்ண உங்களுக்கு கெட் த ஆன்சர். 7 7 அடிச்சிருங்க, இது 11 2 சார், 4 2 சார். ஸோ 11 × 7 (77/9). ஐ மீன் 79, 77/4. டிவைட் பண்ணுங்களேன், 7ல் 1 4 இருக்கா, ரிமைனிங் 337ல். ஸோ ஆன்சர் 19.25. அவ்வளோதான், பீஸா முடிஞ்சு போச்சு. டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. 6000, 750, 2500, 300 ஆட் பண்ணுங்களா. How much? 9550. இப்போ லெஃப்ட் 60% ரிமைனிங் லெஃப்ட். லெஃப்ட் வித் 60% ஆஃப் இஸ் மந்த்லி சேலரி, வாட் இஸ் இஸ் அண்ட் மந்த்லி ஃபைண்ட் அவுட் பண்ணி இன்டு 12 பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டோட்டல் 100% வச்சுப்போம், அஸ்யூமிங் 100% லெஃப்ட் வித் இம் 60%. ஸோ இப்போ கிளியர், எக்ஸ்பென்ஸ் என்னவாக இருக்கணும், 40%. இந்த 40% ஆஃப் த வேல்யூ தான் 9550. அப்போ டோட்டல் சேலரி 100% ஈக்குவல் டு அமௌஸ். சால்வ் பண்ணுங்கள், தட் இஸ் 9550 இன்டு 100/40. ஸோ ஜஸ்ட் அப்படி கேன்சல் பண்ணலாம் நம்ம, இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடலாம், இது 25. இப்போ மந்த்லி
9555 25 25. பட் இயர்லி தானே ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ 20 காமனாக எடுத்துருங்க. இன்ட்டு 3, 955 இன்ட்டு 3 அதுதான் படுத்த ஆன்சர் பாருங்கள். ம் 2865 அந்த 20 ஆட் ஆகிடும். 2,86,500. நெக்ஸ்ட்டு 20 படிங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் 20. ஸோ க்வெஸ்டின், 5 டைம் த ஏ ஷேர், 3 டைம் த பி ஷேர், 2 டைம் த சி ஷேர் ஆர் ஈக்குவல்னு சொல்கிறாங்க. ஸோ 5 டைம் த ஏ ஷேர், ஈக்குவல் டு மீன்ஸ் 1. இப்போ ஏ அலோன் பாருங்களேன், பி அலோன் 1/3, இப்போ சி அலோன் எடுத்தீங்கன்னா தட் இஸ் 2C ஈக்குவல் டு 1. அப்போ சி ஈக்குவல் டு 1/2. ரேஷியோ வைஸ் தட் இஸ் எல்சிஎம் எடுத்தால் 30 வருமா? சிம்பிளி பண்ணுங்களா, 6:10:15, அவ்வளோதான் ஆன்சர். சம் வேல்யூஸ் கொடுத்து ஆட் பண்ணி ஆஸ் யூஷுவல் பார்க்க வேண்டியதுதான். ஃபாலோவிங் கிளாஸில் இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் சம்ஸ் வரும். நெக்ஸ்ட் 1 பாருங்க, 21 கொஸ்டின் படிங்களா. ஸோ ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சம் இன்வெஸ்டட் டூ ஸ்கீம் ஃபார் 4 இயர்ஸ் ஈச், போத் ஆஃபரிங் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஸ்கீமே 8%, டோட்டல் அமௌண்ட்டு 5,280. ஸ்கீம் பியில் இன்வெஸ்ட் பண்ணது அட் த ரேட் ஆஃப் 12%. அமௌண்ட்ஸ்னால் டோட்டல் அமௌண்ட் அது, பிகாஸ் அமௌண்ட்ஸ் டூன்னு சொல்கிறாங்க பாருங்க. இட் பிகம் 5,920. தென் வாட் இஸ் த சம் இன்வெஸ்டட், பட் போத் ஆர் ஈக்குவல் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லைன் படிங்க, ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சம் இன்வெஸ்டட். ஸோ அமௌண்ட்டை எனி ஒன் எடுத்து பார்த்தா போதும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கீமே எடுத்துப்போம்,
நம்ம தட் இஸ் ஐ திங்க் ரிமெம்பர் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது 100 ரூபீஸ் நீ எடுத்துட்டு ஆர் இன்டு என் மல்டிப்ளை பண்ண அட் ரேட் ஆஃப் 4%, ஐ மீன் ஓகே 8%, 4 இயர்ஸ். ₹32 இன்ட்ரெஸ்ட் வரும். பட் டோட்டல் அமௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட் 32னா டோட்டல் அமௌண்ட் 100 ஆட் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ 100 வில் டோட்டல் அமௌண்ட்டு 132. அந்த டோட்டல் அமௌண்ட் ஒன்லி கிவன் ஸ்கீம் ஏல 5280. ஸோ அமௌண்ட் ஸ்கீம் 132 தான் 5280. இப்போ சம்மு 100. சால்வ் பண்ண வேண்டியதுதான். ஃபோர் டைம்ஸ் இருக்கா? ஆன்சர் இஸ் 4000. சப்போஸ் நீங்கள் ஸ்கீம் பி எடுத்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டு 100 ரூபீஸ் ஆகி இருந்தால் அட் ரேட் ஆஃப் 12%, 4 இயர்ஸ், 48 இன்ட்ரெஸ்ட்டு, டோட்டல் அமௌண்ட் 148. அந்த 148 தான் 5920. ஸோ இப்போ சம்மோட வேல்யூ 100. எனி ஒன் எடுத்து போட்டால் போதும். ஸோ அந்த 148 ஹவ் மெனி டைம்ஸ் இருக்கு பாருங்களேன், 4 டைம்ஸ் இருக்கா? 4 மீன்ஸ் இந்த இடத்துல 47 சார், 4000. ஓகேவா? தேங்க்யூ வெரி மச்.